நமஸ்காரம். தீபாவளி வந்தாச்சு. தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் பண்ணுறது மகோன்னத புண்ணியம்னு புராணங்கள் சொல்கிறது. அதை பற்றி நம்ம பெரியவா சொன்ன ஓரிரு வார்த்தைகள். தீபாவளி அன்னைக்கு எந்த ஜலத்தில் நீராடினாலும் அதில் கங்கை ஆவிர்பவிச்சு இருக்கிறதா ஐதீகம். அதே சமயம் கங்கை தீர்த்தத்திலேயே ஸ்நானம் செய்கிறதுங்கிறது வேற. ரெண்டுமே விசேஷம்னாலும் ரெண்டாவது கூடுதல் புண்ணியம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பகவான் ஹரி வாமனரா அவதாரம் எடுத்து பலி கிட்ட தானம் வாங்கிண்டு திரிவிக்ரமனா விஸ்வரூபம் எடுத்த சமயத்தில் மேல் லோகத்தில் இருந்து பிரம்மா பகவானோட காலை அலம்பி விட்ட ஜலம்தான் கங்கை. அதை ஈஸ்வரன் தலையில் தாங்கின்னு இருக்கார். ஹரி ஹரன் சம்பந்தம் அதான் கங்கை தீர்த்த ஸ்நான விசேஷம். அடுத்ததா தீபாவளி அன்னைக்கு தைலத்தை, அதாவது எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் நீராடணும்னு வச்சுருக்கா. இதுக்கு காரணம், அன்னைக்கு நல்லெண்ணெயில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதாக புராணங்களில் சொல்லியிருக்கு. அதனால் நல்லெண்ணெயை வச்சுண்டு அரப்பு பொடி தேய்ச்சுண்டு ஸ்ரீரங்கத்திலே சுவாமிக்கு இப்படி தான் நடக்கிறது. வெந்நீரில் ஸ்நானம் செய்யணும். வெந்நீரில் கங்காதேவியும் எண்ணெயில் மகாலட்சுமியும் அரப்பு பொடியில் சரஸ்வதியும் இருக்கான்றது ஐதீகம். இது எல்லாமே நம்மளோட நன்மைக்கு தான் சொல்லியிருக்கா. இந்த சீசனில் இந்த மாதிரி சீதோஷ்ணம் நிலவும்னு தெரிஞ்சுண்டு அந்த சமயத்தில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காகவே இதெல்லாம் வச்சுருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், மற்ற எந்த பண்டிகைக்கும் இல்லாத விசேஷம் தீபாவளிக்கு உண்டு. அது என்னென்னா, தீபாவளியில் மட்டும்தான் தன்கிட்ட இருக்கிறத மற்றவாளோட பகிர்ந்துக்கணுங்கிற உணர்வை வளர்க்குற மாதிரி பலகாரங்களை பரஸ்பரம் பகிர்ந்துக்கிற பழக்கம் அதிகமாக இருக்குது. வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கணும்னா இப்படி நல்ல குணங்கள் அவசியம்தானே. இதை கேட்டுருக்கிறவா எல்லாரும் கண்டிப்பாக தீபாவளி அன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை, அதாவது கங்கேஷ யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு, இந்த ஸ்லோகத்தை சொல்லிண்டே கங்கா ஸ்நானம் செஞ்சு நம்முடைய பாவங்களை நீக்கி, அதாவது பாவங்கள்னால் கொலை பண்ணுறது கொள்ளை அடிக்கிறதுலாம் இல்லை, தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்களை நீக்கி பாவம் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். जय जय